அண்ணன் கடையிலேருந்து நல்லா சூடாக ஒரு பீஃப் சில்லி வாங்கியாச்சு. சில்லி நல்லா டாப்பிங்ஸ்லாம் நல்லா அதிகமாக தரமாக போட்டிருக்காரு பாருங்கள். அண்ணன் கடையோட ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்குது. அப்படி உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா இன்ஸ்டாவோட 2வது ரீல்ஸில் இருக்குது. மறக்காமல் கொஞ்சம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ணன் வந்து கடை இப்போ ஓப்பன் பண்ணி 2 நாள் தான் ஆகுது. மணச்சநல்லூர் சைடு யாராவது இருந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்கள். எல்லாமே நல்லா சூப்பராக கொடுக்குறாரு பாருங்கள். சில்லிலாம் வந்து ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தராரு.